புண்ணிய கர்மங்களும் அப்படித்தான். அவற்றினை செய்யும் போது சிலருக்கு மனதுக்கு வரும், இவற்றை செய்து எங்களுக்கு கிடைக்கும் பலன் என்னவென்று. அப்படி சிந்திக்கக்கூடாது. அந்த பலன்கள் அவருக்கு தெரியாமல் இருந்தாலும் புத்த பகவான் அவற்றை பற்றி மொழிந்திருக்கிறார். இந்த வாழ்க்கையிலே வரும் கர்மங்களை பற்றி உங்களுக்கு பார்க்க முடியாது என்றால் கட்டாயமாக அடுத்த ஜென்மத்தில் அதனை பார்க்கலாம். அதனாலே இந்த கர்மத்தை பற்றி நன்றாக கவனிக்க வேணும். துக்கத்துக்கு பயம் என்றால், துக்கம் வெறுக்கிறீர்கள் என்றால் ஒருபோதும் ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் பாவங்கள் என்றால் செய்யக்கூடாது. தனக்கு அன்பு இருந்தால், தன்னை மீது அனுதாபம் இருந்தால் பாவங்கள் செய்யக்கூடாது. அதே போல சுகம் விரும்புவீர்கள் என்றால், அதே போல ஸ்வர்க்கத்தினை விரும்புவீர்கள் என்றால் அவர் செய்ய வேண்டிய விஷயம்தான் புண்ணிய கர்மங்கள். அதனாலே எல்லோருக்கும் சுகமான திவ்ய வாழ்க்கைகள் கிடைக்கட்டும். நமோ புத்தாய.